Welcome to dayavannu channel. Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நியூ இயர் எப்படி போச்சு அப்படிங்கிறது தான் இன்றைக்கோட வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்துச்சுன்னா dayavannu சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 31st நைட்டே நியூ இயர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட்லேருந்தே நம்ம பக்கத்துலேருந்து குட்டி பசங்க, என்னோடய ரிலேஷன் உள்ள குட்டி பசங்க எல்லோரும் அப்புறம் டேரன் கூட வெடிலாம் விட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்க பண்ணுற ரகலையை தான் பார்க்க போகிறீங்க. அவங்க தான் இன்றைக்கி எனக்கு ரொம்பவே அந்த டேயை ரொம்ப ஹாப்பியாக ஆக்குனாங்க. எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி நைட்டு. First நைட் அப்படியே ஓவர் ஆனதுமா நம்ம நெக்ஸ்ட் டே Jan 1, 2021 நம்ம என்டர் ஆகிருக்கோம். ஒரு ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஒரு மசாலா தோசை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அதை நான் கேப்சிகம் வச்சு பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் அதுக்கு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி ஒரு 2 பல் பூண்டும், ஒரு குட்டியாக மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு ஆனியன், ஒரு உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக கரம் மசாலா, உப்பு, மஞ்சத்தூள், சில்லி பவுடர் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கொஞ்சமாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு வாட்டர் ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். உருளைக்கிழங்கு ஒரு 5 மினிட்ஸில் வெந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சோயா சாஸ், 1 டீஸ்பூன் கெச்சப் ஆட் பண்ணி கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா ரெண்டுமே கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கேப்சிகத்தை சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட மசாலா ரெடி ஆகிடுச்சு. பொடி தோசையும் நான் மசாலா தோசையும் ரெடி பண்ணியிருக்கேன். தோசை நார்மலாக விட்டுட்டு நம்ம பொடியை மேலே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பொடி தோசை ரெடி ஆகிடுச்சு. அதே இதில் நம்ம நார்மல் தோசை ரெடி பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை மேலே ரெடி பண்ணிவிட்டு நம்ம மசாலா தோசையும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அந்த சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் எல்லாம் ஆட் ஆகி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். கேப்சிகம் நமக்கு ரொம்ப அதிகமாக ஃப்ரை ஆகாண்டா, அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கு சிக்கன் 65 பண்ணேன். சிக்கன் 65க்கு யூஸ் பண்ண மசாலா ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக பண்ணியிருக்கேன். சக்தி சிக்கன் 65 தான் யூஸ் பண்ணியிருக்கு. அதில் ஒரு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அப்புறம் கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம இந்த மசாலா மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் உப்பு அதிகமாக தேவைப்படாது. கார்ன்ஃப்ளவரும் தயிரும் ஆட் பண்ணியிருக்கனால நம்ம உப்பையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்மளோட சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு ஃப்ரை ஐட்டம் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்தோம்னா ஃப்ரை பண்ண மோஸ்ட்ல சூப்பராக இருக்கும். இப்போ நான் அதே மாதிரி தான் சிக்கனை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
சிக்கனில் பாருங்கள் எந்த கலருமே நான் ஆட் பண்ணலை. ஃபஸ்ட்டு சிக்கன் பீசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் 2-3 பீசஸ்லாம் லெக் பீசஸும் எடுத்திருந்தேன். அந்த லெக் பீசஸையும் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் வந்து நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெயில் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சம் நுரையாக இருக்குது. எண்ணெயிலேருந்து சிக்கனை எடுத்ததுக்கப்புறமா அதெல்லாம் போய் சூப்பராக இருக்கும். நம்ம எந்த வித கலர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமலே நமக்கு நல்ல ஒரு கலரில் சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் 65 ரெடி ஆகிருக்கு. இது கூட நம்ம லஞ்சுக்கு நல்லா பிரியாணி, பச்சடி, அப்புறமா ஃப்ரை, நிறைய ஐட்டம்ஸ் கேசரிலாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமாவும் நிறைய வெடித்தோம். அப்படியே நியூ இயரை சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எல்லோரும் அதே மாதிரி நீங்களும் நியூ இயரை நல்லா கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹாப்பி நியூ இயர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டயாவன்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.